ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம இனிப்பான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரோட பேஸ் வச்சிடலாம். அதில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு லைட்டாக சூடான உடனே அரை கப் பாசிப்பருப்பு போட்டு 1 நிமிடம் லைட்டாக வறுத்திடலாம். இப்போ அதில் 1 கப் பச்சரிசி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணீர் சேர்த்துடலாம். நான் இதில் 4 கப் தண்ணீர் சேர்த்துருக்குறேன். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். நாலு விசில் வச்சா போதும். இப்போ நான் 200 கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு 1 கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெல்லப்பாகு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ லைட்டாக கரண்டி வச்சு நல்லா குழைய வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெல்லப்பாகை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். அதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 டீஸ்பூன் நெய் விட்டுடலாம். நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நாம் அதில் கொஞ்சம் உலர்ந்த திராட்சை சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அதை பொங்கல் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக குழைவாக வந்திருக்குது. சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவையான ரெசிபியோட விரைவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.